நிலைமை வந்தது. கொஞ்சம் வாலிப வயது வந்து விட்டது, காலேஜில் படிக்கிற வயது. அவங்கள நல்லா படிக்க வச்சாங்க. அந்த காலேஜுக்கு வரக்கூடிய எங்கள் பெற்றோரோடு வந்தாங்க, தாய் தகப்பனோட. இவளுக்கு தாயும் இல்லை தகப்பனும் இல்லை. சிலர் பரிகாசம் பண்ணினாங்க, உனக்கு அப்பா இல்லையா, அம்மா இல்லையா, எங்கே போனாங்க, உன்னை விட்டுட்டு போயிட்டாங்களா? அப்படி உள்ளத்தை காயப்படுத்தினார். அவள் வந்து அந்த சிஸ்டரிடத்தில் அழுதாள், எங்கள் அப்பா யார், எங்கள் அம்மா யார், நான் எப்படி நான் அதை விடுதிக்கு வந்தேன், எல்லாரும் என்ன இப்படி கேட்குறாங்க. இருதய காயப்பட்ட நிலைமையில் அவள் சிஸ்டரிடத்தில் வந்து அழுதாள், எங்கள் அப்பா யாருன்னு சொல்லுங்க, எங்கள் அம்மா யாருன்னு சொல்லுங்க, யார் எங்களுக்கு வந்து கொண்டு வந்து இந்த விடுதலை விட்டாங்க, அதை சொல்லுங்க. யாரு? எங்கள் அப்பா அம்மா. அந்த சிஸ்டர் அன்போடு சொன்னாங்க, மகளே, இயேசுகிட்ட போய் கேள், கோ அண்ட் ஆஸ்க் ஜீசஸ். அவர்கிட்ட போய் கேள், அவருக்கு தான் தெரியும். அந்த கேம்பஸில் இந்த சாப்பலுக்குள்ளே போனாள், முழங்கால் படியிட்டாள், சிறு பிள்ளை போல அழுதாள். இயேசுவே, எங்கள் அப்பா யார், எங்கள் அம்மா யார், எல்லாரும் என்ன பரிகாசம் பண்ணுறாங்க, நீ ஒரு அநாதன்னு சொல்கிறாங்க, எனக்கு எங்கள் அப்பா யார், எங்கள் அம்மா யார், எனக்கு தெரியணும், சொல்லுங்க. பல நிமிட நேரம் அழுது கொண்டே இருந்தாள். இந்த சேப்பலை விட்டு வெளியே வரலை, கண்ணீரோடு அழுது கொண்டே இருந்தாள். ஜீசஸ் டெல் மீ, சொல்லுங்க ஆண்டவரே. பல நிமிட நேரம் கழிந்தது. திடீரென்று பிரகாசமான ஒரு வெளிச்சத்தில் இயேசு வந்து நின்றார். அவரை பார்த்து சொன்னார், மகளே, எனக்கு அப்பா யார், அம்மா யாருன்னு கேட்டல. அம்மா யாரு? நான் தான் உனக்கு அப்பா, நான் தான் உனக்கு அம்மா. ஐ ஆம் யுவர் ஃபாதர் அண்ட் மதர் மை டாட்டர். நானே உனக்கு தகப்பனும் தாயுமாய் இருக்கிறவர். அந்த வார்த்தை அவருடைய காயங்களை மாற்றினது. அவள் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ஆறுதலும் சந்தோஷமும் வந்தது. இயேசு எனக்கு தாயும் தகப்பனுமாய் இருக்கிறார், அது எனக்கு போதும். அவள் ஆறுதல் அடைந்தவளாய் வந்தாள். இந்த சிஸ்டர் கேட்டாங்க, இயேசு என்ன பேசினார்? எனக்கு எங்கள் அப்பா அம்மா யார் என்பதை காண்பித்து விட்டார். இயேசு எனக்கு இருக்கிறார். ஆறுதல், காயத்தை மாற்றின ஒரு ஆண்டவர். எனக்கு யாரும் இல்லை, யாரும் என்னை புரிந்து கொள்வதில்லை, என்னை காயப்படுத்துறாங்க, என்னை வேதனைப்படுத்துறாங்க, என்னை தனிமையில் அழுது